விடிய விடிய இடி மின்னலுடன் வெளுத்து வாங்கிய மழையால் சாலைகள் வெள்ளக்காடாக மாறின. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் சென்னையில் நேற்று பகலில் பெய்த லேசான சாரல் மழை இரவில் இடி மின்னல் துணைக்கு வர கனமழையாக மாறி மிரட்டியது. கடற்கரை சாலை, எழும்பூர், அண்ணா சாலை, நுங்கம்பாக்கம், வடபழனி, போரூர், கிண்டி, மயிலாப்பூர், மந்தைவெளி, அடையாறு, வேளச்சேரி உள்ளிட்ட இடங்களில் விடிய விடிய இடி மின்னலுடன் வெளுத்து வாங்கிய மழையால் சாலைகள், தெருக்களில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. அதிகாலை 2 மணியளவில் இடி முழக்கத்துடன் தொடங்கிய கனமழை 4 மணி நேரத்துக்கு மேலாக நீடித்ததால் சாலைகள் வெள்ளக்காடாக மாறின. ரோடு தெரிய மாட்டேங்குது. சுத்தமாக தெரியல. ஃபுல் மழை, தண்ணியை கூட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிரைவிங் பண்ண முடியல. ஃபுல் தண்ணி, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லா இடத்துலையும் சம மழைண்ணா. எல்லா இடத்துலையும் மவுண்ட் ரோடு, பூந்தமல்லி ரோடு, எல்லா இடத்துலையும் மழை தண்ணி ஃபுல்லாக. கமிஷனர் ஆஃபீஸ் ரோடு எல்லாத்துலேயும் தண்ணி ஃபுல்லாக இருக்குதுண்ணா. அதெல்லாம் எப்படி தான் போகுமோ தெரியல. காவாவும் எடுக்காதே இருக்குது. அப்படியே ஃபுல்லாக தண்ணி தேங்கி தான் இருக்குதே தவிர அந்த காவாவை க்ளீன் பண்ணவே இல்லை. பண்ணுறாங்களான்னு சொல்கிறாங்க, ஆனால் பண்ணவே இல்லை. ஃபுல்லாக இடத்துலையும் தண்ணி தான் அப்படியே இருக்குது. தண்ணி ஆட்டோ மிதந்து தான் வருது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அலுவலகங்களுக்கு செல்வோரும், பணி முடிந்து செல்வோரும் சிரமத்துக்கு ஆளாகினர். சென்னை